ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோடு வந்து இறங்கிருச்சு. நம்மகிட்ட பண்ணை ஆடுகள் வாங்குறதுக்காக அண்ணன் வந்திருக்காங்க. வாங்க அவங்கக்கிட்ட ஆடுங்க எப்படி இருக்குது, விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு அவங்கக்கிட்டே கேட்கலாம். அண்ணா உங்கள் பேருண்ணா? தயாளன் நாயுடு. தயாளன் நாயுடு. எங்கேருந்து வர்றீங்க? நான் வந்து பொன்னேரி பக்கத்துலேருந்து சோம்பட்டுன்ற கிராமத்துலேருந்து வரேன். பொன்னேரி எல்லாமே சென்னை இதுக்குள்ளே தான் வருது. சென்னைக்கு அவுட்ரு, அதாவது கும்மிடி இது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். சரி சரிண்ணா. இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா? ஆல்ரெடி வந்து நாட்டு ஆடு வளர்த்துட்டு இருக்கோம். நாட்டு ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க. வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா சைஸ் வர மாட்டேங்குது அப்படின்னு இடம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி இந்த ராஜஸ்தான் ஆடு வாங்கலாம்னு வரீங்க. நம்மளுக்கு ஒரு கிரேஸ். சரிண்ணா. யூடியூப்ல பார்த்து வந்திருக்கீங்க? யூடியூப்ல வந்துட்டு உங்களோட ப்ரொமோட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சரி ரேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து நல்லா அனுசரிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. மற்ற ஃபார்ம்ஸ் கம்பேர் பண்ணும்போது இது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரிண்ணா. இப்போ எத்தனை ஆடு நான் எடுத்திருக்கீங்க? நான் வந்து ஒரு 25 ஆடு எடுத்திருக்கேன். 25ல வந்துட்டு 15 வந்து ஃபீமேல். 15 ஃபீமேல் எடுத்திருக்கீங்க, 10 மேல். இப்போ இது என்ன பர்பஸ்? நான் வளர்க்க ப்ரீடிங் பர்பஸ் தான் எடுத்தேன். ப்ரீடிங் பர்பஸ்க்காக ஷார்ட் பீரியட்ல விற்கிற மாதிரி இல்லை, அதாவது 3 மாசம் பீரியட்ல லாங் லென்த்தா வந்து வளர்த்து நம்ம வந்து விற்கிறோம், ப்ரீட் பண்ணிட்டு இது பண்ற மாதிரி. இப்போ இந்த ஒரு பேட்ச் நீங்க பாக்குறீங்க, இது ஓரளவுக்கு நல்லா செட் ஆயிடுச்சுன்னா நீங்க அடுத்து கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. நம்ம வந்து கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து விற்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா நமக்கு. சரிண்ணா. இதுதான் அண்ணன் வாங்கியிருக்க ஆடுங்க. கொஞ்சம் ரொம்பவே செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. கலரு ப்ளஸ் வந்து நீளம், உயரம், இது எல்லாத்தையும் நிறைய பார்த்துருக்காங்க அண்ணன். கொம்பு, கால் கணம் அந்த மாதிரி பார்த்து எடுத்திருக்காங்க. 10 கெடாவும் 16 ஃபீமேலும் எடுத்துருக்குறாங்க அண்ணன். இப்போ அண்ணனுக்கு எடுத்திருக்க ஆட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை யூனிக்காக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக காதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ கலரில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம். மற்ற ஆடுங்களோட குழப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா ஆடுங்கள்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் சைடில் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிட்டோம். ஸோ இது நாளைக்கு வந்து அண்ணனோட இடத்துக்கு போயிடும். பேசிக்கான வேக்சின் இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 1 வீக் வந்து இந்த ஊர் ஃபீடுக்கு அவங்க ட்ரெயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மந்த் ஆன் மந்த்து இல்லை வீக் ஆன் வீக் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே டோக்கன் வைஸ் ட்ராக் பண்ணுவாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் நம்ம ஷேர் பண்ணுறோம். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. வாங்க, திரும்பவும் வாங்க, இன்னும் நிறைய ஆடு எடுங்க.